வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் STK 4392 ஐசி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நம்ம எலக்ட்ரானிக் ஸ்பீடில் புதுசாக இருக்க நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உதவும். அனுபவமானவங்களுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், ரைட்டுங்களா? இப்போ இந்த STK 4392 பொறுத்தளவுக்கு நம்ம பொதுவாக எத்தனை வோல்ட்டு கொடுப்போம்னா 24 வோல்ட்டு நீங்கள் எல்லோரும் கொடுப்போம். இந்த 24 வோல்ட்டு கொடுத்தாலுமே இதோட சவுண்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் இருக்கும், ஒரு எஃபெக்ட் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த மாதிரிலாம் எல்லாமே இருக்கும். சில பேர் 12 வோல்ட்டு கூட இதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு படிக்கும். ஆனால் இந்த போர்டை பொறுத்தளவுக்கு, இந்த ஐசியை பொறுத்தளவுக்கு ஒரிஜினல் வோல்ட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் அசந்துருவீங்க. இது ஒரிஜினல் ஐசியாக இருந்துச்சுன்னா இதில் மேக்ஸிமம் வோல்ட் எவ்வளோ தெரியுங்களா? 56 வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம் ஒரிஜினல் ஐசியாக இருந்தால். இப்போ ஒரிஜினல் ஐசி தான் வர்றதில்ல. இப்போ இது நான் செகண்ட் குவாலிட்டி ஐசி, இது கொரியன் ஐசி, ஆனால் குவாலிட்டியான ஐசி. நான் STK ஐசியை பொறுத்தளவுக்கு எது தரமானதுன்னு கண்டுபிடிக்கணும்னு ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். இன்னொரு வீடியோ உங்களுக்கு அடுத்து மேக் பண்ணுறேன். இப்போ இந்த ஐசியை பொறுத்தளவுக்கு இதில் நீங்கள் 0-30 ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி ஒரு அதிலேருந்து பார்த்தீங்கன்னா இது எப்படியும் 36-38 வோல்ட் பக்கம் வரும். டிசிஆகி வரும்போது அந்த வோல்ட் அப்படியே கொடுங்க. என்னங்க இவ்வளோ வோல்ட்டு கொடுக்க சொல்கிறீங்க? போகவே போகாது. இந்த ஐசியோட வோல்ட்டு கூட்டின பின்னாடி தான் இதோட ஐசியோட எஃபெக்டே வெளியே தெரியும். நான் அசெம்பிள் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐசிக்கு நான் ஃபஸ்ட்டு அப்படி தான் 20 வோல்ட்டு கொடுத்தேன், 18 வோல்ட்டு கொடுத்தேன், 24 வோல்ட்டு கொடுத்தேன். எனக்கு என்னோடய குருநாதர் இந்த ஐசிக்கு 40 வோல்ட்டு கொடுத்து பார்த்துட்டு சொல்லு அப்படின்னாரு. நான் என்ன பண்ணேன், 20-0-20 ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்குது பார்த்தீங்களா, அதை இங்கிட்ட டாப்பு இங்கிட்ட 20 அங்கிட்ட 20 மட்டும் எடுத்துகிட்டு நடு 0 விட்டுட்டு அந்த 20-20 மட்டும் சிங்கிள் பவர் சப்ளை ரெக்டிஃபையரை மாற்றி 40 வோல்ட் ஆகிட்டேன். 40 வோல்ட் ஆக்கி இதுக்கு கொடுத்து பார்ப்போம்னு பார்த்தா அதோடய எஃபெக்ட்டு இது STK 4 எதுவுமே கிட்ட வர முடியல. அந்த மாதிரி எஃபெக்ட்டு செம்ம எஃபெக்டாக இருந்துச்சு. என்ன அந்த வோல்ட்டு கூட கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஐசி கொஞ்சம் ஹீட் ஏறிச்சு. அப்போ மட்டும் இந்த ஹீட்ஸுக்கு மட்டும் ஹெவியாக போட்டுக்கிட்டேன். 24 வோல்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த ஐசி ஹீட்டே ஏறவே ஏறாது. நீங்கள் செக் பண்ணி கூட பாருங்கள், ஏறாது. அது மாதிரி இது வோல்ட்டு கூட கொடுத்தா தான் இந்த ஐசியோட சவுண்டே வெளியே வரும், குவாலிட்டியும் அப்போ தான் தெரியும். அது வரை எனக்கு என்ன தான் இருக்குது, இந்த ஐசியை பார்க்க தான் சின்ன ஐசியாக இருக்கும், ஆனால் செம்ம வெயிட்டாக இருக்கும். இந்த பேஸு இது எல்லாமே நல்லாயிருக்கும் வோல்ட்டு கூட கொடுத்தோம்னா. சரி, இந்த ஐசியில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி சொல்கிறேன். நம்ம பொதுவாக STK 414 ஐசி யூஸ் பண்ணுவோம். இது டியூவல் பவர் சப்ளை. இது யூஸ் பண்ணும்போது சப்போஸ் ஸ்பீக்கர் அவுட்டில் டிசி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, உடனே ஸ்பீக்கர் புகஞ்சிரும். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் நீங்கள் போடாமல் இங்கே டேரெக்டாக ஸ்பீக்கரில் கொடுத்தீங்கன்னா இது ஐசி ஷார்ட் ஆகி ஸ்பீக்கர் அவுட்டில் டிசி வந்துடுச்சுன்னு வச்சுங்க, ஸ்பீக்கர் உடனே புகஞ்சிரும், அப்படியே காயில் கரியிரும். ஆனால் இந்த போட பொறுத்தளவுக்கு அந்த ஃபால்ட்டே வராது. இதுக்கு ப்ரொடக்ஷனு, ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனே தேவையில்லை. அவுட்புட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு 1000 MFT 25 வோல்ட்டு கண்டென்சர் போட்டிருக்காங்க. நீங்கள் வோல்ட்டு கூட கொடுக்கும்போது இது 2200 35 வோல்ட்டு, இது 2200 35 வோல்ட்டு, ரெண்டு கண்டென்சரையும் மாற்றிக்கிங்க. மாற்றிக்கிட்டிங்கன்னா இது நல்லாயிருக்கும். இந்த ஐசியை பொறுத்தளவுக்கு இது பெர்ஃபார்மன்ஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இதுக்கு கரெக்டான வோல்ட்டு மட்டும் கொடுத்து ஆம்பியர் கொடுத்தோம்னா இதோட லெவலே வேறு, ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. உங்களுக்கு நண்பர்களே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.